ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு வந்துருக்கக்கூடியது தாம்சன் நேச்சர் பார்க். தாம்சன் நேச்சர் பார்க் வந்து ஒரு ஹெரிட்டேஜ் கல்ச்சரல் ஹைனான் வில்லேஜ்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 50 ஹெக்டேர் சைஸு. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்குள்ளால் சில ட்ரெயில்கள் இருக்குது. அதே போல் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் இங்கே வாழ்ந்தவர்களுடைய கதைகளும் வரலாறுகளும் தான் சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் இந்த தாம்சன் நேச்சர் பார்க் எப்படி இருக்குன்னு. தாம்சன் ரோட்டில் வரும்போது ஈஸியான வழியாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே அந்த போர்டு வச்சுருக்கனால நமக்கு ஈஸியாக தெரிகிறதுக்கும் வசதியாக இருக்குது இந்த இடம். தாம்சன் நேச்சர் பார்க்குன்னு சொன்னாலே ஃபுல்லாக அந்த தாம்சன் லைனில் இருந்து உள்ளே வரும்போதே நமக்கு ஃபுல்லாக மரங்கள் தான் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. இந்த இடங்களுக்குள்ள உள்ளால் வரும்போதே நம்ம நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் குரங்குகள் அதிகமாக பார்க்கலாம். அதே போல் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் ரம்புத்தான் அதிகமாக பார்க்கலாம். அப்படி நிறையா விஷயங்கள் உண்டு இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில். வாங்க நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் பார்க்கலாம்னு பார்ப்போம். உள்ளே என்ட்ராகும்போதே ஒரு நல்ல ஒரு பாறையில் பேர் அடித்த தாம்சன் நேச்சர் பார்க், அது ஒரு நல்ல ஒரு அழகான வியூவையும் கொடுக்குது, நமக்கு ஒரு நல்ல லுக்கையும் கொடுக்குது இந்த இடங்கள்லாம். தாம்சன் நேச்சர் பார்க்கில் நமக்கு கார் பார்க் வசதிகள் எல்லாம் இருக்குது, பைக் பார்க் பண்ணுறதுக்கு வசதிகள் இருக்குது. அப்படியெல்லாம் சேர்ந்தால உள்ளது தான் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கு. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்கு உள்ளால் வரும்போதே நான் ஒரு நல்ல வியூ. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்குள்ளால் நம்ம என்ட்ராகும் போதே நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வசதி இருக்குது, ஷெல்டர் வசதி இருக்குது, கார் பார்க் வசதி இருக்குது, சில பிரிட்ஜுகளும் இருக்குது. அதே போல் ரோடு ஹம் இருக்குது இந்த பார்க்குக்குள்ளால். பஸ் ஸ்டாப்பு நம்ம பார்க் விட்டு வெளியே வந்தாலே பஸ் ஸ்டாப்பை பார்த்துடலாம். ஸ்ட்ரீமு, ரூயினு, எர்த்து ட்ரெயில், கேட், இப்படிப்பட்டதெல்லாம் உள்ளால் இருக்குது. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து இந்த ரூயின் அண்ட் ஃபீக் ட்ரெயில் 1.5 கிலோமீட்டர், அதே போல் ஸ்ட்ரீம் அண்ட் ஃபெர்ன்ஸ் ட்ரெயில், அதே போல் ரம்புத்தான் ட்ரெயில். இந்த 3 இடமா தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இங்கே இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கிலேருந்து நாம் அப்பர் பிஎஸ், லோவர் பிஎஸ் ரிசர்வருக்கும் போகலாம். அதுக்கு எப்படின்னா இந்த இடங்கள்லேருந்து தனியாட்டு ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, அந்த ட்ரெயில் வந்து அந்த இடங்கள்ல அந்த ஓல்டு அப்பர் தாம்சன் பார்க் கனெக்டர் லிங்க் பண்ணுது. ஸோ இந்த இடத்த ஃபாலோ பண்ணி போனோம்னாக்கி லோவர் பிஎஸ் அதே போல் அப்பர் பிஎஸ் ரிசர்வருக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த தாம்சன் நேச்சர் பார்க் வந்து 7 மணிலேருந்து 7 மணி வரை ஓப்பனிங். இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கை பொறுத்தளவில் இது சென்ட்ரல் காட்ச்மன் நேச்சர் ரிசர்வோடு சேர்ந்துருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தாம்சன் நேச்சர் பார்க் வந்து ஒரு கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் ஃபார்மர் ஹைனான் வில்லேஜ்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் நிறையா வைல்ட் லைஃப் பார்க்கலாம், அதே போல் பறவைகள் பார்க்கலாம். அதே போல் நிறையா வீவிங் டக் இருக்குது. 2 இடத்துல வீவிங் டக் இருக்குது. இந்த இடத்துல லெஃப்ட்டில் ஒன்று இருக்குது, அதே போல் இந்த சைடில் ரைட்டில் ஒரு வீவிங் டக் இருக்குது. அப்படி ஒரு 2 வீவிங் டக் இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு நல்ல நேச்சரை ரசிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது. அதே போல் உள்ளால் நமக்கு இந்த சைடில் ரைட்டில் போனாலே டாய்லெட் வசதி இருக்குது, தண்ணி வேணும்னா தண்ணி பிடிக்க வசதி இருக்குது. அப்படியெல்லாம் நிறையா வசதிகள் இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில். இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் நீங்கள் கேமரா வச்சு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா ஃப்ளாஷ் இல்லாமல் தான் ஃபோட்டோ எடுக்க முடியும். அப்படி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. வைல்ட் லைஃபுக்கு நீங்கள் தீனி போடக்கூடாது, அதே போல் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. நிறையா இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த நேச்சர் பார்க்கை பொறுத்தளவில் நிறைய இடங்களில் கேமரா இருக்குது. வாங்க பார்க்கலாம் இந்த தாம்சன் நேச்சர் பார்க் எப்படி இருக்குது. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கு என்ட்ராகும் போதே நமக்கு கார் பார்க்லேருந்து நம்ம உள்ளே என்ட்ராகி நம்ம இந்த இன்ஃபர்மேஷனை தாண்டி இங்கே வரும்போது இந்த இடத்துல ட்ரெயில் போட்டுருக்காங்க. அந்த நடைபாதை போட்டுருக்கிறது ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்குது. இந்த இடங்கள்லேருந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. பக்கத்துலேயே டாய்லெட்டும் வசதி இருக்குது, குடிக்கிறதுக்கு ஃபில்டர் தண்ணி வச்சுருக்கிறதும் நல்லா இருக்குது. அப்படியெல்லாம் நிறையா வசதிகள் இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில். ப்ளஸ்ஸு இந்த இடத்துல இந்த டாய்லெட்டை விட்டு தாண்டி போனாலே நம்ம ரம்புத்தான் ட்ரெயிலை தான் ஃபாலோ பண்ணி போகிறோம். அப்படி ஒரு ரம்புத்தான் ட்ரெயிலும் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடங்களில் நிறைய விதமான கோழிகளையும் பார்க்கலாம். இந்த பார்க்கில் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு அனிமலையும் வைல்ட் லைஃப்பையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அதே போல் கொஞ்சம் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணிக்கணும், எந்த விதமான உணவுகளும் அதுகளுக்கு அழிக்கக்கூடாது. அந்த பழைய காலத்தில் உள்ள அந்த பில்டிங்கெல்லாம் என்ன அப்படியே உடைக்காமல் அப்படியே வச்சுருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு
ஹிஸ்ட்ரியோட இன்ஃபர்மேஷனெல்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் உள்ள ரூமெல்லாம் இன்னும் உடைக்காமல் அப்படி வச்சுருக்கிறதுனால. நாம் இந்த சைடில் தான் போக போகிறோம். இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீம், ஃபேன்சில் ட்ரெயில், அதே போல் இந்த வழியிலே பார்க்கும்போது நல்ல ஒரு வியூவாக இருக்குது. இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த பழைய காலத்தில் உட்கார்றதுக்கு ரெஸ்ட் எடுக்க வச்சுருந்த அந்த ஷெல்டரெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. அதை ஒரு பேரிகேட் பண்ணி நம்ம பார்க்குறதுக்கு வசதியாக பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி ஒரு நல்ல இடங்களாக இருக்குது. இந்த இடங்களில் காட்டு மிருகங்களெல்லாம் நிறையா பார்க்கலாம். இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் செல்ல பிராணிகளை கொண்டு வரக்கு அலோடு கிடையாது. இந்த இடத்துல வரும்போதே நம்ம லெஃப்டில் திரும்பினோம்னா இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குடைய ஷெல்டர் ஒன்று இருக்குது. இந்த ஷெல்டர் மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இடங்களில் வரும்போது இந்த ஷெல்டரில் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும் ஒரு பெஸ்ட்டு ப்ளேஸாக இருக்குது. அந்த ஷெல்டரில் பார்த்திங்கன்னா அந்த தளம் போட்டுருக்க தரையில் போட்டுக்கூடிய தளமே அழகாக அந்த தரைக்கு மேலே போட்டக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம் நல்ல ஒரு அழகாக இருக்கும், இதாக இருக்குது. நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு பெஸ்ட்டு ப்ளேஸாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு வீல் சேரில் வரைக்கும் வசதியாக இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில். நாம் அந்த ஏணிப்படியிலே மேலே போனோம்னா மேல் வியூ பார்த்துடலாம். இதில் மேலே வரும்போது நம்ம இதில் ஒரு வியூவிங் டக் தான் நம்ம இந்த இடத்துல இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு வியூவிங் டக்கு நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அழகான வியூவாட்டம் இருக்குது. இந்த இடத்துல இருந்து நேச்சரை ரசிக்க ஒரு நல்ல இடமா இருக்குது. இந்த வியூவிங் டக்குக்கு நீங்கள் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்தே வந்துடலாம். இந்த ஷெல்டர் ஏரியாவில் கீழே வந்தோன்னா நம்ம அங்கே உள்ள வந்து அந்த தாம்சன் நேச்சர் பார்க்கக்கூடிய ஃபுல் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதே போல் 1980 2010 வரை என்ன பண்ணியிருக்காங்கன்னு உள்ள இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடங்களில் நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வசதி இருக்குது. அதே போல் இருந்து ஊஞ்சல் ஆடுறதுக்கும் வசதி இருக்குது. அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க். ஷெல்டரோடு சேர்ந்து இருக்கிறதுனால இன்கேஸ் நம்ம மழை நேரம் வந்தாலும் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும் ஒரு பெஸ்ட்டு ப்ளேஸாக இருக்குது இந்த இடம். இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் நிறைய இடங்களில் கேமரா மானிட்டரில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சேஃபான இடம்னே இருக்கலாம், நமக்கு தைரியமாகவே போகலாம் எல்லா இடமும். இந்த டொய்லெட்லேருந்து நம்ம லெஃப்ட் சைடில் வந்தாலே இந்த இடங்களில் ஒரு லுக் அவுட் பாயிண்ட் இருக்குது. அதில் சொல்லியிருக்காங்க மழை பெஞ்சுதுனாக்கி இல்லை அந்த இடி மின்னல் இருந்ததுன்னா அந்த இடங்களில் மேலே போகாதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த இடங்களில் நம்ம மேலே வந்து லுக் அவுட் பாயிண்டில் நமக்கு இந்த இடங்கள்லேருந்து பறவைகளையும் அனிமலையும் அதே போல் நம்ம ஒரு நேச்சரில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த இடம். இந்த இடங்களில் நல்ல ஒரு வசதியாக இருக்குது பார்க்குறதுக்கு, இயற்கையை ரசிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வியூன்னு சொல்லலாம். இந்த இடங்கள்லேருந்து நம்ம பார்க்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ஒரு நல்ல இடம், இந்த இடங்கள்லேருந்து நம்ம இயற்கையை ரசிக்கவும் ஒரு நல்ல இடம். அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த வியூவிங் டக் ஏரியா. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம மேலே வர்றதுக்கு அந்த ஹேண்ட்ரெயில் எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்கனால ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த வியூவிங் டக்கும். நமக்கு ஒவ்வொரு மரங்களுடைய வரலாறு, அதே போல் அது எங்கேருந்து வந்தது, அதோடைய என்னென்னலாம் எங்கெல்லாம் இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா மரத்தையே வெட்டி நம்ம உட்கார்றதுக்கு வசதியாகிட்டு ஒரு சேர் போலே பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த இடங்களில். நாம் இந்த இடங்களில் நடந்து வர்றதுக்கே ஒரு நல்ல இடம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம லெஃப்ட்டில் போனோம்னா நம்ம இந்த இடங்களில் போனோம்னா ஷெல்டரில் கீழே போகலாம், இந்த இடங்களில் போனோம்னா ஷெல்டரில் மேலே வரலாம். மேலே வந்தாக்கி ஒரு நல்ல வியூவிங் டக் இருக்குங்க இந்த இடங்கள்ல இருந்து பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு அழகான இடமாட்டம் இருக்குது. இங்கேருந்து நம்ம பார்க்குறதுக்கு நல்ல வியூவாக இருக்குது. நம்ம ஒரு
பேக்ரவுண்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்குது. அதே போல் இந்த இடங்களில் வச்சுருக்காங்க பாருங்க, தாம்சன் நேச்சர் பார்க். இதுவும் நல்லாயிருக்கு. அப்படி இந்த இடங்களில் ஒரு நல்ல வீவிங் டக் இருக்குது. இந்த இடங்களில் ஒரு நேச்சரை ரசிக்கிறதுக்கு வசதியாட்டும். இந்த வீவிங் டக்லேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரங்களெல்லாம் வச்சு ஹேண்ட்ரெயிலெல்லாம் கொடுத்து நல்ல வசதியாக வச்சுருக்குது. இன்னும் நல்லா இருக்குது. இந்த இடங்களுக்கு வந்தீங்கன்னா நிறையா விதமான பறவைகளை பார்க்கலாம். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்திங்கன்னா தான் எல்லாமே பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க். நாம் இப்போ பார்க்க போகிறது தான் ரோயன் அண்ட் ஃபிக்ஸ் ட்ரெயில். இந்த ஃபிக்ஸ் ட்ரெயில் 1.5 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்குன்னு. ஃபுல்லாக பேரிகேட் பண்ணியிருக்கனால ஒரு நல்ல இடமாட்டம் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் இந்த ரோயன் அண்ட் ஃபிக்ஸ் ட்ரெயில் தான் நீளமான ட்ரெயிலாக இருக்குது. இந்த இடங்களில் நிறையா ஃபோட்டோகிராஃபரெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து இந்த நேச்சரெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது, அதே போல் இந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோ எடுக்கிறது, பறவைகளை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. நார்மலாக இந்த இடங்கள்லாம் ஹைக்கிங், ஜாகிங் போகிறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. அதே போல் குழந்தைகளோட ஃபேமிலியோடலாம் நிறைய பேர் வர்றாங்க. நீங்களே பார்க்கலாம். ஏன்னா அந்த இடங்களில் பார்த்திங்கன்னா கார் பார்க் வசதியோடு இருக்கிறதுனால இந்த பார்க்கில் இன்னும் ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க். இந்த ரோயன் அண்ட் ஃபிக்ஸ் ட்ரெயிலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான வியூவாக இருக்குது. ஃபுல்லாக மரங்களெல்லாம் கவராக இருக்கிறதுனால வெளியில் உள்ள நமக்கு அந்த டெம்பரேச்சர் நமக்கு தெரியாத அளவில் இருக்குது. அப்படி ஒரு இடமா இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க். இந்த பேரிகேட் பண்ணியிருக்கக்கூடிய இடத்துக்கு பின்னாடியே மரங்களெல்லாம் வச்சுருக்கிறதுனால, மரத்தை வெட்டி அப்படி வச்சுருக்கிறதுனால அது இன்னும் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்குது இந்த இடங்களில் வரும்போது. இந்த இடங்களுக்கு வரும்போதே நம்ம பார்க்கலாம், நிறைய ரம்புத்தான் மரங்கள் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கை பொறுத்தளவில் ஃபேமஸான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறையா அந்த ஹிஸ்ட்ரியிலே இந்த இடங்களில் ரம்புத்தான் மரங்கள் தான் நிறையா வளர்த்ததாட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இடங்கள்லே எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரி ஆஃப் ஹோ அண்ட் தான் ஃபேமிலி, ஹவுஸ் 30, லோரோங் பலிதா அப்படின்னு அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம், அது அந்த கதைகளெல்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த வரலாறுகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது. நல்ல இன்ஃபர்மேஷனாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்குது. நல்லா இருக்குது. ஸோ அந்த ஃபேமிலியுடைய பேரை வச்சு தான் அந்த இடங்களில் ஃபேமிலி இருந்த இடம் தான் அந்த லோரோங் பெலி. அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. அதே போல் ஹைனான் வில்லேஜ் ஃபார்கிங் பெட்டர் லைஃப் அப்படின்னு சொல்லி இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து 930 980 வரை உள்ள எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க இந்த இன்ஃபர்மேஷன் போர்டில். இந்த லோரோங் பெலித்தாலே நம்ம நடந்து போகும்போது நிறையா மேடும் பள்ளமான உள்ள இடமா இருந்தாலும், மேடு பள்ளமாட்டு உள்ள இடமா இருந்தாலும் நமக்கு ஃபுல்லாக மரங்களும் செடிகளும் வச்சுருக்கனால இன்னும் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான இடமா இருக்குது. நமக்கு போயிட்டு வர்றதுக்கு ஃபுல்லாக பேரிகேட் பண்ணியிருக்கனால, அது மட்டும் இல்லாமல் நமக்கு போகக்கூடிய வழியை ரோடு போட்டிருக்கனால, தார் ரோடு போட்டிருக்கனால இன்னும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வியூவாக இருக்குது நமக்கு. இந்த இடத்துல தான் நமக்கு திரும்புகிறோம் ரோயின் அண்ட் ஃபிக்ஸ் ட்ரெயில்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த வழியிலே தான் ஃபாலோ பண்ணி போகிறோம். ஃபுல்லாக மரங்களெல்லாம் சூழ்ந்துருக்குது. நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வீப்பிங் ஃபிக் இந்த இடங்களில் கழுத்தில் க்ரீன் கலர் உள்ள புறாக்களை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் அந்த ரெட் ஃபிக்ஸ் எப்படி இருக்குதுன்னு இதில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நிறைய விதமான குருவிகள், அதாவது இதில் பார்த்திங்கன்னா ஆலிவ் விங்க்டு புல்பல் போட்டிருக்காங்க. அப்படி நிறைய குருவிகளெல்லாம் தெரிஞ்சுக்கிற வசதியாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க். இந்த இடங்களில் நம்ம வரும்போது ஃபுல்லாக மரங்களே மெயினாட்டு நல்ல ஒரு லுக்கை கொடுக்குது. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு மொஸ்கிட்டோவில் அலர்ஜி இருந்ததுன்னா மொஸ்கிட்டோ பேச்சையோ இல்லைனா லோஷனையோ யூஸ் பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அதே போல் இந்த இடங்களுக்கு வரும்போது லாங் பேண்ட்ஸு, அதே போல் லாங் ஹேண்ட் டிஷர்ட்டோ ஷர்ட்டோ போட்டுங்க. அது ஒரு வெளியில் ஜாகிங் போகிறதுக்கு ஏற்றால உள்ள நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுங்க. அது வந்து இந்த கொசுக்கள் இதிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும் இந்த இடங்களில் வரும்போது. நான் எப்போவுமே ஹைக்கிங் போனாலே நான் ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் தான் போடுவேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடங்களில் வரும்போது அந்த பழைய காலத்தில் உள்ள வீடுகளெல்லாம், அந்த கட்டிடங்களெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அந்த மெமரிகளெல்லாம் மாறாமல் அப்படியே இருக்கிறதுனால இந்த இடமும் நமக்கு தெரிஞ்சுக்கிற நல்ல இடமா இருக்குது இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில். நாம் இப்போ இங்கே வந்துட்டோம். இந்த இடத்துல இருக்கிறோம். நம்ம இந்த இடத்துக்கு போவோம். ஆனால் இந்த இடத்த நீங்கள் ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா நீங்கள் லோவர் பிஎஸ் அப்பர் பிஎஸ்க்கு போகக்கூடிய அந்த ஓல்டு அப்பர் தாம்சன் பார்க் கனெக்டரை பிடிச்சிடலாம். இந்த ரோயின் அண்ட் ஃபாக்ஸ் ட்ரீல நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. கிணறு, அந்த ஸ்டோரி ஆஃப் ஹான் ஃபேமிலியுடைய ஹவுஸ் 54-56 ஹவுஸ் 54-56 இருக்கக்கூடிய லோரோங் பலித்தாவில் இருக்கக்கூடிய ஹவுஸில் கிணறெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கதாட்டு சொல்லியிருக்காங்க. இதாக இருக்குது. அப்படி இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் அதிலே கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல இடமா இருக்குது. அந்த பழைய காலத்தில் உள்ள வீடு கட்டின அந்த வீடுகளுடைய அந்த சுவரெல்லாம் அதிலே இருக்குது. அப்படி இந்த இடங்களெல்லாம் நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா இது இந்த படி போட்டு இந்த இடங்களுக்கு போகிறதுக்குள்ள வழி. அப்படி இந்த பழைய காலத்தில் உள்ள அந்த பில்டிங்கெல்லாம் அப்படியே இருக்குது. அதை வச்சு தான் நமக்கு இந்த ட்ரெயிலை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பழைய காலத்து இன்ஃபர்மேஷனையும் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் வசதியாக இருக்குது இந்த இடங்கள்லாம். ஒரு நேச்சர் பார்க்குக்குள்ளால் போயிட்டு நடந்து வந்த ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்கும். நீங்கள் தாம்சன் நேச்சர் பார்க்குக்கு வந்தீங்கன்னா உள்ளதிலே குளுமையான பார்க்குன்னு சொல்லலாம் என்கிட்ட கேட்டால். ஏன்னா நல்ல ஒரு கூலிங்கை கொடுத்தது, நமக்கு ஹீட்டே தெரியாத அளவில் இருக்குது. அதே போல் குளுமையாகவே இருக்குது இந்த பார்க்கை பொறுத்த அளவில். குரங்குகளெல்லாம் பார்க்கலாம். குரங்குகளெல்லாம் அந்த நேச்சர் பார்க்கில் பார்க்கலாம். அந்த ரோயின் அண்ட் ஃபிக்ஸ் ட்ரெயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த ரோயின் அண்ட் ஃபிக் ட்ரெயில் வந்து 1.5 கிலோமீட்டர்னால நம்ம சுற்றி எல்லா இடமும் போயிட்டு வரதுக்கும் ஒரு நல்ல இடமா இருக்குது. பழைய காலத்து மாடலை பார்க்கலாம். அந்த இடங்களில் நடைபாதைக்கு வழியில் இந்த இடங்களில் ஒரு சின்னதாட்டு தண்ணி போகிறதுக்கு வசதியாட்டு ஒரு சின்ன பள்ளம் போட்டிருக்கு. அப்படி ஒரு நல்ல நமக்கு பழைய காலத்து மெமரி எல்லாம் கொண்டு வர்ற மாதிரி ஒரு அந்த சின்ன சைல்டுஹுட்டில் உள்ள காடுகள்லாம் எப்படி இருந்தது அதே போல வச்சுருக்காங்க.
இந்த இடங்களில் குரங்குகள் மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறையா விதமான வைல்ட் லைஃப் பார்க்கலாம். காட்டு பன்னிகள் பார்க்கலாம். அதே போல் உடும்பு பார்க்கலாம். நீங்கள் இந்த அரணை, இந்த சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் நிறையா பார்க்கலாம் இந்த இடங்களில். அதே போல் பறவைகளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1-2 இடங்களில் அந்த விவிங் டக்கில் இப்படிப்பட்ட இடங்களில் நின்றுட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் நினச்ச மாதிரி பார்க்க முடியும். ஸோ அந்த டைப்பில் அந்த இடங்களுக்கு வரும்போது பறவைகளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச மாதிரி பறவைகளை பார்த்துட்டு போகலாம். சிங்கப்பூரில் உள்ள நேச்சர் பார்க்கில் ஒன்று சொல்லலாம் பெஸ்ட்டு. என்ன, நீங்கள் எந்த விதமான மரங்களை வெட்டினாலும் அவங்க தனியாக எடுக்கிறதில்ல, அந்த நேச்சர் பார்க் உள்ளாலே போட்டுருவாங்க. இந்த நடைபாதைகளில் பேரிகேட் மாதிரி பண்ணுறது, உட்கார இடங்களுக்கு சேர் மாதிரி டேபிள் மாதிரி பண்ணுறது, இப்படியெல்லாம் அந்த நேச்சர் பார்க் உள்ளாலே பண்ணும்போது அந்த இயற்கை மாறாமல் வச்சுருக்காங்க சிங்கப்பூரில். நம்ம ஒத்தையில் நடந்து வந்தாலுமே நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்குது இந்த இடங்கள்லாம். நான் நார்மலாக ஃபுல்லாகவே ஹைக்கிங் போகிறது எப்போவுமே சிங்கிளாக தான் போகிறது. ஸோ அந்த இடங்களில் 1-2 டைமில் பார்க்கும்போது சில இடங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த இடங்கள்லாம் பயமாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் தாம்சன் நேச்சர் பார்க்கை பொறுத்தளவில் எனக்கு அப்படி எதுவுமே தெரியலை. ஒரு நல்ல நேச்சர் வியூவாக இருந்தது. நல்ல ஒரு அழகான வியூவாக எனக்கு கொடுக்குது இந்த இடங்கள்லாம். இந்த இடங்களில் ஒவ்வொரு செடிகளுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்து, இந்த டார்ச் ஜிஞ்சரு, அதோடைய பூக்கள், அதோடைய பூ மொட்டுக்கள், இப்படியெல்லாம் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க இந்த இடங்களில். இந்த நேச்சர் பார்க்கை பொறுத்த அளவில் 1-2 மரங்களுடைய பேர் நமக்கு தெரியலைன்னா அந்த மரத்தை சுற்றியே நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரீம்ஸ் அண்ட் ஃபென்ஸ் ட்ரெயில். இந்த ட்ரெயிலில் உள்ள என்ட்ரு ஆகும்போதே நமக்கு இதில் இந்த மரங்களை வச்சு எல்லாம் படி போட்டிருக்கிறது நல்லா இருக்குது. அதே போல் இந்த பழைய கட்டிடங்களெல்லாம் அப்படியே வச்சுருக்குது. ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வியூ நமக்கு இங்கே தெரியுது. அப்படி இந்த ட்ரெயிலும் ஒரு நல்ல நடந்து போகிறதுக்கு வசதி. அதே போல் நமக்கு சைடில் பிடிச்சி போகிறதுக்கு அந்த கயிறு எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. படியில் போகிறதுக்கு வசதி இல்லைன்னா நீங்கள் இப்படி வந்தீங்கன்னாலும் வந்துடலாம். அப்படி 2 வழியிலையும் வழி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ரீம் ஃபென்ஸ் ட்ரெயிலில் ஃபேமிலியோட நிறைய பேர் வாக்கிங் வர்றதை பார்க்கலாம். இந்த ட்ரெயிலில் அந்த தரையெல்லாம் நல்லா அழகாக போட்டு விட்ருக்கனால நல்ல ஒரு நடக்கிறதுக்கு ஒரு நல்ல வசதியாக இருக்குது. அதே போல் நல்ல மிளகு செடிகளெல்லாம் அங்கே இருக்குது. இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா ஸ்டோரி ஆஃப் ஓங் ஃபேமிலி ஹவுஸ் 21 ஜாலன் பேலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த இதில் ஒரு வீடும் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் அப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது. இந்த இடங்களில் போகும்போது நீங்கள் பார்த்து போகணும். 1-2 இடங்களில் மரங்களை வச்சுருக்கிறதுனால, மரங்களை வச்சு படி போட்டிருக்கிறதுனால நீங்கள் எப்போவுமே ஹேண்ட்ரைலை ஹோல்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். இதில் இன்னொரு வழியும் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடியே ரைட்டில் திரும்பிக்கலாம். அந்த இடங்களில் வரும்போது அப்படி 2 டைப் ஆட் வழி இருக்குது. ஆனால் 2மே ஒரு இடங்கள் போகக்கூடியது தான். அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது. இந்த இடத்துல ஓங் ஃபேமிலி ஹவுஸ் 21, அதாவது வீடு 21ல் அங்கே பீகி ஃபார்ம், அதாவது பன்னி வளர்ப்பெல்லாம் அங்கே நடத்தியிருக்காங்க. அதுக்குள்ள இன்ஃபர்மேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு நீரோடை மாதிரி இருக்குது. அதாவது நீரோடைனா நம்ம மழை வந்துனா தண்ணியெல்லாம் போகிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய ஓடைகளாட்டு பழைய காலத்து மாடலில் எப்படி இருந்தோ அதே போல் இருக்குது.
நாம் இப்போ பார்க்குறது தான் அந்த பிக்கி ஃபார்ம். நாம் இப்போ வந்து பார்த்தது பிக்கி ஃபார்மு. இதில் இடத்துல மேலே போயிடலாம். இந்த ட்ரெயினில் வரும்போதே ஒரு நல்ல ஒரு அழகான வியூ இருக்குது. அதே போல் நிறைய பூக்களெல்லாம் அந்த இடங்களில் பார்க்கலாம். எப்போவுமே அலர்ட்டாக இருங்க அந்த இடங்கள்லாம் வரும்போதெல்லாம். காட்டு பன்னிகள், அதாவது காட்டு மிருகங்களெல்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது பக்கத்தில் நெருங்காதுங்க. இந்த இடத்துல அணில்களை பார்க்கலாம் நல்லா. இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும், அந்த பழைய காலத்தில் அந்த செங்கல்ல கட்டின வீடுகளெல்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம். அப்படி பழைய இன்ஃபர்மேஷன்லாம், பழைய காலத்து இன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு இதுக்குள்ளால பார்க்குற வசதியாக இருக்குது இந்த இடங்களில். இந்த இடத்துல 25வது வீடு உடைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. நாம் இப்போ போயிட்டு வந்தது தான் அந்த 25வது நம்பரில் உள்ள வீடு. இது வந்து பேக்கரி வச்சுருந்த இடம், நம்ம இப்போ பார்த்து வந்த இடம். அப்படி பார்க்கும்போது இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்குள்ளார நிறையா கதைகள் இருக்குது. பேக்கரி, பைக் ரேஸு, அதே போல் நிறையா பழைய காலத்து வீடுகள், ஒரு பெரிய குடும்பங்களெல்லாம் அங்கே இருந்த இன்ஃபர்மேஷன், அப்படியெல்லாம் நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில். ஃபுல்லாகவே மரங்கள் கவராகி, அதே போல் அந்த தரையில் நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ரோடு, அதே போல் அந்த இடங்கள் அந்த பச்சை பசேனி சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள், அப்படியெல்லாம் நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது. இந்த இடத்துல ஸ்டோரி ஆஃப் ஃபோக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இந்த இடத்துல மொபைல் லைப்ரரியெல்லாம் வச்சுருந்ததாட்டு சொல்லியிருக்காங்க. மொபைல் லைப்ரரியை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய ரெசிடென்சி குழந்தைகளுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாட்டு அந்த மொபைல் லைப்ரரி வச்சுருந்தாட்டு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த தாம்சன் நேச்சர் பார்க், இந்த 50 ஏக்கர் சைஸ் உள்ள இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்குள்ளாலே நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதாவது நிறையா வரலாறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடங்கள்லேயே பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் கட்டப்பட்ட செவறுகள், அதே போல் கல்லில் கட்டப்பட்ட அந்த வரப்புகள், அதே போல் இந்த சைடில் வச்சுருக்கக்கூடிய கல், அதெல்லாம் அந்த பழைய காலத்தோடு சேர்ந்து வச்சுருக்குது. அது இன்னும் மாறாமல் வச்சுருக்கிறது இன்னும் நல்லா அழகாக இருக்குது. இந்த இடத்துல போனால் மெயின் என்ட்ரன்ஸு ஸ்ட்ரீம் அண்ட் ஃபன்ஸ் ட்ரெயில். ஸோ நம்ம இந்த வழியிலே போனால் இந்த ஸ்ட்ரீம் அண்ட் ஃபன்ஸ் ட்ரெயில் தான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணி போய்ட்டுருக்குறோம். இதை போனால் மெயின் என்ட்ரன்ஸுக்கு போயிடலாம். மூங்கில் மரங்கள், நல்ல ஒரு பேரிகேட்டு, இப்படியெல்லாம் ஒரு நல்ல வசதியோட ஒரு நல்ல இடமா இருந்தது இந்த தாம்சன் நேச்சர் பார்க். கம்ஃபர்டபுளாக இருந்தது, நடந்து போயிட்டு வரக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுத்தது. எனக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நேச்சருக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுத்தது இந்த நேச்சர் பார்க். அந்த ஃபிக்ஸ் ட்ரீன்னு சொல்கிறாங்களா, இதுதான் அந்த ஃபிக் ட்ரீ. அந்த காய்களெல்லாம் அந்த மரங்களோட ஒட்டி இருக்கிறதுனால பார்க்க ஒரு நல்ல வியூவாட்டம் இருக்குது. அதே போல் அந்த பனியுடைய ஈரம் அப்படியே இருக்குது பாருங்கள். பனியுடைய ஈரம் தான் அந்த காயில் இருக்குது. அப்படி ஒரு நல்ல இடமாட்டம் பார்க்குறதுக்கு நல்ல இதாட்டம் இருக்குது. இந்த ஃபிக்ஸ் ட்ரீயும் நல்லா இருக்குது. இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் நிறைய விதமான பனை மரங்களையும் பார்க்கலாம். இந்த டாய்லெட் பக்கத்தில் இருந்து நம்ம இந்த பக்கம் வந்தாலே நமக்கு பார்க்கக்கூடியது இந்த ரம்புத்தான் ட்ரெயில் தான் நம்ம பார்க்குறோம். இந்த ரம்புத்தான் ட்ரெயில் இந்த பிளாட்ஃபார்மை விட்டு நமக்கு இந்த போர்டு வாக்கை விட்டு தான் இறங்கும்போது நம்ம அந்த நார்மல் மண்ணோட போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும் ரம்புத்தான் ட்ரெயில். ஸோ நாம் இந்த ரம்புத்தான் ட்ரெயிலை ஃபாலோ பண்ணி அப்படியே வெளியாகிறோம். ஏன்னா இந்த ரம்புத்தான் ட்ரெயில் வந்து கரெக்டாக அந்த கார் பார்க்கோட கொண்டு முடியும். நம்ம அப்படியே போகிறோம். இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா சில இடங்களில் மரங்கள், இல்லைனா சில இடங்களில் காங்கிரீட் கல் போட்டு படி போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது இந்த இடம்.
அதே போல் நமக்கு இந்த இடங்கள்ல எல்லாம் நடந்து போகும்போது அந்த தரை வந்து சிமெண்ட் போட்டிருந்த காங்கிரீட் போட்டிருந்த சிமெண்ட்டாக தரையாக இருந்தாலும் கொஞ்சம் பள்ளமேடாக இருந்தாலும் நமக்கு நடைபாதைக்கு வசதியாக இருக்குது இந்த இடங்கள். இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாகவே ரம்புத்தான் மரம் தான், அப்படி ஒரு நல்ல இடங்களாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரம்புத்தான், அதாவது மிஸ்டர் ஹான்வி தான் அவருடைய இந்த ஹேனியான் வில்லேஜில் ஃபுல்லாகவே ரம்புத்தான் மரங்கள் நட்டு வளர்த்ததாட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரம்புத்தான் ட்ரெயில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் அந்த பழைய பில்டிங்கெல்லாம் இன்னும் ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த பில்டிங்கை உடச்செல்லாம் எடுக்கலாம், அப்படியே அந்த தரைகளெல்லாம் நம்ம அதில் பார்க்கும்போது தெரியும். அப்படி ஒரு நல்ல இடமா இருக்குது பார்க்குறது. இந்த ட்ரெயில் போய் அப்படி யூ ஷேப்பில் நமக்கு உள்ளார தான் வருது. ஸோ நம்ம இந்த வழியிலே இந்த ஹான்ஸ் ரம்புத்தான் கார்டனோட போகிறோம். இந்த ஹான்ஸ் ரம்புத்தான் கார்டனோட போய் விளையாடுறது தான். இந்த இடங்கள்லேயே நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹான்ஸ் ரம்புத்தான் கார்டனை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் 1917 1942 வரை உள்ள இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அப்படி நிறைய இன்ஃபர்மேஷனும் கொடுத்து அதில் ஷெல்டரும் கொடுத்துருக்கு. ஒரு நல்ல வசதியாட்டு இருக்குது நமக்கு உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. அதே போல் இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு நல்ல இடங்களாக இருக்குது. இந்த இடங்களில் வரும்போது இதில் அந்த ரம்புத்தானு அதே போல் பல வகைகளுடைய இன்ஃபர்மேஷன் இப்படி எல்லாமே கொடுத்துருக்குது. அந்த லாச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த ஃப்ரூட்ஸு, இப்படி எல்லா ஃப்ரூட்ஸுடைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அந்த பழைய காலத்தில் தண்ணி கிராஸ் ஆகி போகும்ல, இந்த இடங்களில் வந்து மாறி போகிற மாதிரி வாட்டர் சோர்ஸ் பண்ணியிருந்ததும் இங்கே சப்ளைக்கு வச்சுருந்ததும் இங்கே தெரியுது. இங்கேருந்து நம்ம டிவைட் பண்ணி வேறு இடங்களுக்கு மாற்றி விட்றதுக்கெல்லாம் வசதியோட இந்த இடமா சொல்லியிருக்காங்க. இந்த இடங்களுக்குள்ளால் நம்ம உள்ளே போக முடியாது, நம்ம வெளியே இருந்து மட்டும் தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு இடமா இருக்குது. அந்த காலத்தில் இது எப்படி இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படியும் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. இப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது இந்த ரம்புத்தான் ட்ரெயில். இந்த இடத்துல பாருங்களேன், சின்ன குழந்தையில இந்த வில்லேஜ்லலாம் நமக்கு இப்படி தான் இருக்கும். போகிற வழியில் ஒரு சின்ன தண்ணி போகிறதுக்கு வழியை போட்டிருப்பாங்க. அதே போல் போட்டிருக்குது. இன்னும் ஒரு அந்த சைல்டுஹுட் மெமரியை கொண்டு வருது. ஃபுல்லாகவே அந்த பேரிகேட் பண்ணியிருக்கிறது நமக்கு இன்னும் ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்குது. மரங்களை வெட்டி இந்த சைட்லேயே போட்டிருக்கிறதுனால இன்னும் ஒரு நல்ல செக்யூர் போலையே சொல்லலாம். நமக்கு ஒரு செக்யூராகவே இருக்குதுன்னே சொல்கிற மாதிரி சொல்லலாம். உள்ளே வரும்போதே நேச்சராக நடந்து போகும்போது நமக்கு இந்த இடங்களில் குருவிகளுடைய சத்தங்கள், அதே போல் அந்த நேச்சர் சவுண்டு, இதெல்லாம் மனசுக்கு நமக்கு அமைதியும் கொடுக்குது. இந்த இடங்கள்லாம் நம்ம குழந்தைகளோட வந்து வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொல்லலாம். அதே போல் ஜாகிங்கு, இது எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஒரு நேச்சரில் நடந்து போயிட்டு வர்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு இடமாட்டு இருக்குன்னு சொல்லலாம் இந்த இடங்கள். இந்த இடத்துல இந்த ரம்புத்தான் மரங்களுடைய இன்ஃபர்மேஷன் பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. இந்த தாம்சன் நேச்சர் பார்க் சைடில் வந்தீங்கன்னாலே நிறைய ரம்புத்தான் மரங்கள் தான் பார்க்கலாம். இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கு மட்டும் இல்லாமல் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்குக்கு வரக்கூடிய வழிகள்லேயே நிறைய இடங்களில் நம்ம பார்க்கலாம். நிறைய இடங்களில் கிணறுகளெல்லாம் மூடாமல் அதை இன்னும் அப்படியே அந்த பைப்பு, அந்த காங்கிரீட் பைப் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருக்கதாட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷனில் இருந்தால் இருக்குதுல்ல, இதெல்லாம் பழைய காலத்தில் ஒரு கிணறாட்டு யூஸ் பண்ணதாட்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு வீடு கிணறு இருந்த இடங்கள்ல இப்படியெல்லாம் யூஸ் பண்ணதாட்டும் சொல்லியிருக்காங்க. அப்படி நிறையா விஷயங்கள் இந்த இடங்களில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒவ்வொரு இடங்கள்லையும் வீடாட்டு இருந்த வீட்டு நம்பரு, அந்த வீட்டு நம்பரில் என்னென்ன இருந்தது, என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்ல இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கில் பார்க்கலாம். பாருங்களேன், அந்த பழைய காலத்தில் உள்ள பில்டிங்கெல்லாம் இவங்க என்ன கிளியர் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படியே அந்த மெமரியாகவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. அப்படி ஒரு நல்ல இடமாட்டும் சொல்லலாம் இந்த இடங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எஸ்டாப்ளிஷிங் ரூட், அதாவது ஸ்டோரி அண்ட் ஃபோட்டோ கண்ட்ரிபியூட்டட் பை லோய் ஃபேமிலி. இதில் வந்து ஒரு ஃபேமிலி, அந்த லோய் ஃபேமிலியுடைய இன்ஃபர்மேஷனு, அதே போல் அவங்க செட்டில் டவுன் சிங்கப்பூரில் 1938 பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த இடங்களில் 1005B தாம்சன் ரோட்டில் தான் அவங்க மூவ் பண்ணினான்னு சொல்லியிருக்காங்க.
1938. அதே போல் இந்த இடங்களில் 1961 மோட்டார் சைக்கிள் ஷாப்பெல்லாம் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த இடங்களில் மோட்டார் சைக்கிள் ரைடெல்லாம் அதாவது இருந்தாருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடங்களில் பார்க்கும்போது தெரியும். லூயிஸ் மோட்டார்னையும் இந்த இடங்களில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் நிறையா விஷயங்கள் இங்கே தாம்சன் நேச்சரோட இருந்ததை நம்ம தெரிஞ்சுக்க வசதியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வெளியே வரும்போது, இந்த பெரிய பெரிய மரங்களெல்லாம் தாண்டி நம்ம வெளியே வரும்போது கரெக்டாக நம்ம அந்த கார் பார்க்குக்கு வந்துடலாம். முதல்ல தாம்சன் நேச்சர் பார்க்குக்குள்ளே என்ட்ரான முதல்ல தாம்சன் நேச்சர் பார்க்கு என்ட்ரானோன்னு ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு கார் பார்க்குக்கு வந்துடலாம். அந்த கார் பார்க்கில் தான் நம்ம இப்போ வெளியாகிறோம். அதாவது இந்த இடங்கள் நாம் இப்போ இங்கே இருக்கிறோம். இங்கேருந்து இப்படி வெளியாகிறோம். நாம் இந்த பக்கத்துலேருந்து இப்படியே போய் இங்கே உள்ள ட்ரெயிலெல்லாம் பார்த்துட்டு, இந்த இடத்துல உள்ள வீவிங் டக்கெல்லாம் பார்த்து, இந்த பக்கத்தில் உள்ள ட்ரெயிலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியெல்லாம் இங்கெல்லாம் போயிட்டு வந்து கடைசியில் இந்த பக்கத்தில் வந்து நம்ம இந்த ட்ரெயிலை ஃபாலோ பண்ணோம். இந்த ரம்புத்தான் ட்ரெயிலை ஃபாலோ பண்ணி நம்ம இப்போ இங்கே நிற்கிறோம். இன்றைக்கி இந்த தாம்சன் நேச்சர் பார்க் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாக்கிங் போயிட்டு வரைக்கும் ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக கொடுத்தது, ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கை கொடுத்து நம்ம நேச்சருக்குள்ளால் நடந்து போயிட்டு வந்ததாட்டு. நீங்களும் வந்து பாருங்கள் இந்த தாம்சன் நேச்சர் பார்க்கை. ஃபேமிலி குழந்தைகளோட வந்து பார்க்குறதுக்கும் இந்த இடம் ஒரு நல்ல இடமா இருக்குது. நீங்கள் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.